பேர் தாங்க நரேஷ். இவர் இந்த காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்காரு. இவர் எங்க போறாருன்னா அவரோட ஃப்ரெண்டு சதீஷை பார்க்க போறாரு. இவர் பேர் தாங்க சதீஷ். இவர் ஒரு டாக்டர். சதீஷும் நரேஷும் எங்க போறாங்கன்னா அவங்களோட ஃப்ரெண்டு கணேஷை பார்க்கறதுக்கு போறாங்க. இவர் தாங்க கணேஷ். இவர் ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருக்காரு. என்னடா கணேஷ், எங்களை அவசரமா வர சொன்ன? என்ன விஷயம்? எதுக்காக வர சொன்ன? அது ஒன்றும் இல்லடா, எப்பயும் போலதான் பொண்ணு பார்க்க போலான்னு தான் உங்களை கூப்பிட்டேன். அதுக்கு என்னடா, நாளைக்கு கண்டிப்பா 2 பேரும் வந்துடுறோம். அந்த நரச்சமண்ட புரோக்கரை மட்டும் சொல்லிடாதடா, அவன் உனக்கு கிளிமூக்கு காக்கா மூக்கு பொண்ணா பார்த்து வைப்பான்டா. கணேஷ், ரெடி ஆயிட்டியா? போலாமா? பொண்ணு பார்க்க மணி ஆகுது. இன்னும் என்னடா பண்ற? சீக்கிரம் வா. பொண்ணு பார்க்க போறதுக்காக சதீஷும் நரேஷும் கணேஷ்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க அவங்க வீட்டுல. என்னடா கணேஷ், ட்ரெஸ் இது நல்ல வேஸ்ட் சட்டையோ ஏதாவது கட்டிட்டு வாடா போடா. இதுவே போதும்டா, எப்படியும் என்ன வேணாம் தானே சொல்ல போறாங்க. அப்படிலாம் சொல்லாதடா, இந்த டைம் கண்டிப்பா உனக்கு ஒரு பொண்ணு செட் ஆகும். கணேஷ் வேற ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வர வரைக்கும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி கணேஷும் பட்டு வெட்டு சட்டையோட வந்தான். கணேஷ், இந்த ட்ரெஸ் உனக்கு ரொம்ப நல்லா இருக்குடா. இப்பதானே நீ பார்க்க மாப்பிள்ள மாதிரி இருக்க. இப்படியா இருந்தாலும் என்ன பொண்ணுங்க வேணாம் தானேடா சொல்ல போறாங்க. இதுக்கு எந்த ட்ரெஸ் போட்டுன்னு போனா என்னடா, எப்படியும் இந்த வாட்டியும் வேணான்னு சொல்லதான் போறாங்க. எனக்கு அதுதான் பழகி போச்சு, விடுங்கடா. அப்படி சொல்லாத கணேஷ், இந்த வாட்டி கண்டிப்பா உனக்கு ஒரு பொண்ணு செட் ஆயிடும். இப்பதான் கணேஷ் நீ பாக்குறதுக்கு சின்ன கவுண்ட் விஜயகாந்த் மாதிரி இருக்கிற, ரொம்ப அழகா. பொண்ணு பார்க்க போறோம் ஐயா சின்ன கவுண்டரு, உங்களுக்கு சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரு, இந்த வேட்டி சட்டையில சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரு. இப்படி அவங்க பேசிட்டு 3 பேரும் பொண்ணு பார்க்கறதுக்காக கிளம்புறாங்க. இந்த வழியில புரோக்கரையும் பார்த்தாங்க. ஏன்பா கணேஷ், இவ்வளவு லேட்டா பாப்பா வர்றது? அங்க பொண்ணெல்லாம் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, சீக்கிரம் வாங்கப்பா. அப்படி சொன்ன அந்த புரோக்கர் அவங்க எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு பொண்ணு பார்க்கறதுக்கு பொண்ணு வீட்டுக்கு போனாரு. மல்லிகா, மல்லிகா சீக்கிரம் வாமா, மாப்பிள்ள வந்துட்டாரு உன்னை பாக்குறதுக்கு, சீக்கிரம் வா. வணக்கம் மல்லிகா, என் பேர் தான் கணேஷ். நான் ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருக்கேன். என்னை பத்தி எல்லாம் புரோக்கர் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். எனக்கு மாசம் ஒரு 50,000க்கு வருமானம் வரும். என்னை கல்யாணம் பண்ணிக்க உங்களுக்கு விருப்பமான்னு மட்டும் சொல்லுங்க. மன்னிச்சிடுங்க கணேஷ், இப்பதான் எங்க வீட்டுல சொன்னாங்க நீங்க அவ்வளவா படிக்கலையாமே. நீங்க என்னதான் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சு நிறைய வருமானம் சம்பாதிச்சிருந்தாலும் கொஞ்சமாவது படிச்சிருக்கணும். சுத்தமா படிக்காதவங்கள கல்யாணம் பண்ணிக்க முடியாது. விடுடா கணேஷ், இதுக்கு போய் ஏன் ஃபீல் பண்ற? அந்த பொண்ணுக்கு லக்கு இல்ல, அவ்வளவுதான். புரோக்கர் தான் இன்னொரு பொண்ணு இருக்கு காமிக்கிறேன்னு சொல்றாருல, அங்க போய் பார்ப்போம். வணக்கங்க, உங்க பேர் ரோஜான்னு சொன்னாங்க. என் பேர் கணேஷ். நான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன். என்னை பத்தி எல்லாமே புரோக்கர் சொல்லியிருப்பாரு. உங்களை பத்தி எல்லாமே சொன்னாங்க, எனக்கு எல்லாமே பிடிச்சிருக்கு. ஆனா நீங்க ரொம்ப கருப்பா இருக்கீங்க, நானும் கருப்பா இருக்கேனா. 2 பேர் கருப்பா இருந்தா நல்லா இருக்காது. யாராவது ஒருத்தவங்க வெள்ளையா இருந்தாதான் நல்லா இருக்கும். அதனால நீங்க வேற பொண்ணு யாரையாவது பாத்துக்கோங்களேன். சரி விடுடா, இந்த பொண்ணு இல்லைன்னா இல்லடா, வேற ஏதாவது பொண்ணு நமக்கு கிடைக்காமல போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் அடுத்த பொண்ணை பாக்கிறதுக்கு போனாங்க. இவங்க ஓகே சொல்லிடுவாங்க, ஓகே சொல்லிடுவாங்க. இவங்க அழகா இருக்காங்க, கண்டிப்பா அவங்க ஓகே சொல்லிடுவாங்கடா. என் பேரு கணேஷ்ங்க. நான் ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருக்கேன். என்னை பத்தி எல்லாம் சொல்லியிருப்பேன் புரோக்கர். நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன். உங்களை ரொம்ப நல்லா பார்த்துப்பேங்க. உங்களுக்கு எனக்கு பிடிச்சிருக்கா? நான் ரொம்ப வசதியான ஒரு மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். நீங்க வெறும் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் தான் வச்சிருக்கீங்களாமே, நீங்க எனக்கு கண்டிப்பா செட் ஆக மாட்டீங்க. ஐயா புரோக்கர் ஐயா, நீங்க கணேஷை பத்தி சொல்லிட்டு தானே பொண்ணு தேடுறீங்க. அங்க போனாலும் வேணான்னு சொல்றதுக்கு எதுக்கு எங்களை கூட்டிட்டு போய் பொண்ணு பார்க்க வைக்கிறீங்கன்னு தெரியல. உங்களை நல்லா முத்துன்னு மொத்தனா என்னன்னு விடுங்கடா. அவரு ஏன்டா திட்டுறீங்க? என் மூஞ்ச பார்த்தா பொண்ணுங்களுக்கு பிடிக்கலையோ என்னவோ. சரிங்கடா, நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம். அப்படி கவலையா சொன்ன கணேஷ்க்கு தன்னையே எந்த பொண்ணுக்கும் பிடிக்கலன்ற கவலையோட அந்த இடத்துல இருந்து கிளம்பினான். அடுத்த நாள் கணேஷும் அவனோட நண்பர்களும் கோயிலுக்கு போயிருந்தாங்க. அப்போ
நான் தான் ரேணு. இப்போ நான் எம்பிபிஎஸ் முடிச்சிட்டேன். உங்களால தான் என்னால் டாக்டர் ஆக முடிஞ்சுது. நீங்கள் மட்டும் எனக்கு பணம் கட்டலைன்னா கண்டிப்பாக நான் டாக்டர் ஆகியிருக்க முடியாது. உங்களுக்கு ரொம்ப நன்றி அண்ணா. அந்த பொண்ணு மட்டும் இல்லடா, நாங்களும் உனக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். நான் இப்போ டாக்டரா இருக்கிறதுக்கும் இவன் இப்போ ப்ரொஃபஸரா இருக்கிறதுக்கும் நீ தான் காரணம். எங்களை மாதிரி எவ்வளவு பேரை நீ படிக்க வச்சிருக்க. உன்னால படிக்க முடியலன்ற காரணத்துக்காக எங்களை மாதிரி இருக்கிற எத்தனையோ பேரை படிக்க வச்சு வாழ்க்கையில உயர்த்தி இருக்கிற. ஆனா இன்னைக்கு உன்னை படிப்பு இல்லைன்னு சொல்லிட்டோம், பதவி இல்லைன்னு சொல்லிட்டோம், வருமானம் இல்லைன்னு சொல்லிட்டோம். எத்தனை பெண்கள் உன்னை வேண்டான்னு சொல்றாங்க. அவங்களாம் எவ்வளவு பெரிய முட்டாள்னு அவங்களுக்கு ஒரு நாள் கண்டிப்பா புரியும்டா. விடுங்கடா, இதை என்னடா பெரிய விஷயமா பேசுறீங்க? நீங்க 2 பேருமே என் உயிர் தோழர்கள். உங்களுக்காக நான் என்ன வேணா செய்வேன்டா. இவங்க 3 பேர் பேசிட்டு இருந்தத அந்த 3 பெண்களும் கேட்டுட்டு இருந்தாங்க. கணேஷ் மாதிரி ஒருத்தரை நம்ம வேண்டான்னு சொல்லிட்டோமே நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டாங்க அந்த 3 பேரும். இப்படியே நாட்களும் போயிட்டே இருந்துச்சு. அப்ப கணேஷ் ஒரு நாள் வழியில அவனுக்கு ரொம்ப தெரிஞ்ச தாத்தா ஒருத்தரை பார்த்துட்டு அவர்கிட்ட போறான். என்ன தாத்தா, ஏன் இங்க நிக்கிறீங்க? என்னாச்சு? என்ன பிரச்சனை? ஒரு பொண்ணு யாருக்கும் ஹெல்ப் பண்ணிட கூடாது, உடனே வந்துருவாங்க என்ன பிரச்சனைன்னு கேட்கறதுக்கு. வா கணேஷ் தம்பி, எப்படி இருக்கப்பா? நல்லா இருக்கியா? நான் இந்த பக்கமா வந்த கடைக்கு வழி தவறி வந்துட்டேன் போலப்பா. பக்கத்துல இருக்க இந்த பொண்ணு தான் என்ன ரோடு கிராஸ் பண்ணி விட்டுறேன்னு சொல்லுச்சு. அதான்ப்பா நிக்கிறேன். சரிப்பா, நான் வரேன். ரொம்ப தேங்க்ஸ்ங்க. அவரு எனக்கு தெரிஞ்ச தாத்தா தான். சாரிங்க, உங்க தாத்தான்னு தெரியாம உங்களை திட்டிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க. என் பேர் சோனி, நான் இங்க பக்கத்துல தான் இருக்கேன். உங்க பேர் என்ன? என் பேர் கணேஷ்ங்க. நான் இங்கதான் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருக்கேன். பரவாயில்லைங்க, நீங்க பேசினதை நான் எதுவும் நினைச்சிக்கல. வண்டிலாம் வருது, நம்ம அந்த பக்கமா போய் கொஞ்சம் பேசலாமா? ஓகே கணேஷ், உங்க கடை எங்க இருக்கு? நான் உங்களை இங்க பார்த்தது இல்லையே. இங்க பக்கத்துல தான் இருக்கு, 2 ஸ்ட்ரீட் தள்ளி தான். நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களே, கணேஷ் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், அதுதான். இப்படி அவங்க 2 பேரும் பேசிட்டு இருக்கும் போது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. நீங்க எப்படா இங்க வந்தீங்க? நான் எங்க இருக்கேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? எங்களோட புது ஃப்ரெண்டை உனக்கு அறிமுகப்படுத்தலாம் வந்தோம். பார்த்தா நீ ஏன் ஒரு புது ஃப்ரெண்டோட நிக்கிற? இது நித்தி, அது மகி. இவங்க 2 பேர் தான்டா எங்களோட புது ஃப்ரெண்ட்ஸ். அவங்க எல்லாரும் இப்படி பேசிட்டு ஒத்துமையா இருந்தாங்க. ஆனா கணேஷ் தனக்கு கிடைச்ச இந்த புதுத்தொழியை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டான். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆசைப்பட்ட மாதிரி கணேஷ்க்கு ஒரு நல்ல பொண்ணோட மேரேஜும் முடிஞ்சுது. நல்லது செய்யறவங்களுக்கு எப்பவும் நல்லது தான் நடக்கும். அதுதான் கணேஷ்க்கும் நடந்துச்சு.